வணக்கம். இப்போ உங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இது பெரியவங்களும் சின்ன பசங்க யாருக்கு வந்து சளி பிடிச்சாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இது ஒரு சின்ன ஒரு ஒரு செய்முறை தான். இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன், இப்போ கேளுங்க. ஒரு வீட்டில் இரும்பு கரண்டியோ அல்லது இரும்பு வாணல் இருந்திருந்தால் அதை எடுத்துகிட்டு நல்லா சூடு பண்ணி, வீட்டில் இருக்கிற தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, அது செக்கெண்ணெயாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்குகிற எண்ணெயாக இருந்தாலும் சரி, அந்த எண்ணெயை கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் வீட்டில் சாமிக்கு வந்து பூஜைக்கு வச்சுருப்போம்ல, அந்த சூடம் அது சாதாரண கற்பூரம் தான். அதில் கொஞ்சமாக எடுத்து அதில் நல்லா இந்த ஹீட் ஆகிற எண்ணெயில் வந்து சூடு பண்ணி பொடிச்சு போட்டுறணும். ப்ளஸ் வந்து லவங்கம், கிராம்பு இருக்குல்ல, அதை ஒரு 4-5 எடுத்து அதையும் நல்லா இடித்து அதில் போட்டுருங்க. நம்ம வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூளாக இருந்திருந்ததுன்னா நம்ம வீட்டில் அரைக்கணும். அந்த மஞ்சத்தூள் இருந்தால் லைட்டாக போட்டு நல்லா சூடு பண்ணி குழந்தைங்களுக்கு இல்லை பெரியவங்களுக்கு யாருக்கு சளி பிடிச்சாலும் நல்ல தொண்டையிலேருந்து நெஞ்சு பக்கம், முதுகு பக்கம் நல்லா தேய்ச்சிங்கன்னா இது நல்ல ரிலீஃப் கிடைக்கும், நல்ல சரியாக போகும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.